Yes Cooking Channel Settinada Special. Hello friends, welcome back our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி சுவையான இன்ஸ்டன்ட்டா செய்யற ஒரு ஸ்வீட் பார்க்க போறோம். அது வெறும் கோதுமை மாவும் வெல்லமும் வச்சு மட்டும். இப்போ இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட். கோதுமை மாவுல 1 கப் கோதுமை மாவுல 1.5 கப் வெல்லத்துல ஈஸியான ஸ்வீட் நான் சொல்லி தரேன். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டா உடனே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க உடனே ஸ்நாக்ஸ் வேணும்னு சொன்னா டீ போடுற டைம் தாங்க ஆகும். உடனே செஞ்சு உடனே கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். நம்ம கடையில வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அடுப்பில் பேனல் வச்சுருங்க. பேனல் வச்சுட்டு 1.5 கப் வெல்லம் போட்டுருங்க. உங்களுக்கு கோதுமை எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கணும். நான் 1 கப் கோதுமாவுக்கு 1.5 கப் வெல்லம் போட்டிருக்கேன். இப்போது 1/2 கப் அளவு தண்ணி ஊற்றிப்போம். 1/2 கப் அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிப்போம். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கரையணும். இது வந்து கம்பி பதம் வரணும்லாம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும் வெல்லம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து டீ போடுற டைம் தாங்க ஆகும். அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. நமக்கு வெல்லம் கரைஞ்சிட்டாவே வேலை முடிஞ்சுது. அதனால் வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுப்போம். பாவு கரைச்சி எடுத்து தனியாக வச்சு இப்போ அடுப்பில் பேனல் வச்சுக்கோங்க. பேனல் காயட்டும். அதில் 1/2 கப் அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து நல்லா கரையட்டும். இது வந்து வீட்டிலே நாங்கள் உருக்குன நெய். உங்களுக்கு உடம்பு ஹெல்த்தின்னா வீட்டிலே நம்ம செஞ்சுக்கலாம். கடையில் நம்ம மோஸ்ட்லி வாங்குறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக இருக்குது. அதனால் நம்ம வந்து கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டிலே எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இப்போ வந்து நெய் காஞ்சிகிட்ருக்கு. நெய் காஞ்சிருச்சு. காஞ்சோன்னே 1 கப் அளவு கோதுமை மாவு 1 கப் அளவு கோதுமை மாவு வந்து நம்ம சிம்மிலே வச்சு நல்லா வந்து கிளறி விடணும். சிம்மிலே வச்சு நல்லா வந்து கோதுமை மாவை இந்த நெய்யிலே வறுத்துக்கணும். பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க கோதுமை மாவை நெய்யில். இப்போ வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லம் வந்து பாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து வடிகட்டி ஊற்றிப்போம். சிம்மிலே வச்சு ஊற்றுங்க. வடிகட்டினீங்கன்னா உள்ளே இருக்க இந்த அழுக்கெல்லாம் வந்துடும். ஏன்னா இது வந்து வெல்லம் பாவு வந்து எப்போதுமே வந்து தூசி இருக்கும். அந்த தூசியெல்லாம் நமக்கு ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம சிம்மிலே வச்சு கிளறி விடுங்க நல்லா கைப்படாமல். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாமையும் உங்களுக்கு வந்து எந்த நட் ஸ்வீட்டில் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அரைச்சி. அதாவது ஒரு சுற்றி விடுங்க மிக்சியில். ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கிளறி விட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
முந்திரியும் பாதாமையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இடையில நீங்கள் நெய் வேணும்னாலும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே நெய் வந்து அரை கப்பு ஊற்றிருக்கேன். அதனால் நெய் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நெய் சேர்க்கவும் கூடாது, உடம்புக்கு ஹெல்த்தி இல்லை. அதனால் நான் நெய் ரொம்ப ஆட் பண்ணலை. இங்கே பாருங்கள் நல்லா உருண்டு வந்துடும், பிறண்டு உங்களுக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிப்போம். முந்திரியும் பாதாமியும் நான் ஒரே ஒரு கிரைண்ட் தான் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப அரைக்கலை, ரொம்ப அரைச்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரே ஒரு கிரைண்ட் மட்டும் பண்ணி இதில் போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள் நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அல்வான்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகும். இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். நம்ம அல்வானா கொஞ்சம் லேட் ஆகும். இது இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸு வச்சே உங்களுக்கு அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வீட்டில் யாரும் கெஸ்ட் வந்தால் கூட உடனே இது வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பாருங்கள், சுவையான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. கோதுமாவும் ஹெல்த்தி, வெல்லமும் ரொம்ப நல்லது. 2 இன்க்ரீடியன்ஸ் வச்சே நம்ம வந்து அல்வா இப்போ ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. எஸ் குக்கிங் சேனல் செட்டிநாடு ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலுடைய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.